Hi hello friends, welcome back to our channel. So இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஃபிஷஸ் ஸ்டாக் எடுத்துறோம். So ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாக் எடுத்துறோம். அந்த ஸ்டாக்கை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணவே இல்ல. So அதனோட வீடியோ போடுறதுக்கும் டைம் இல்ல. அதுமில்லாம அது போடுறதுக்கு முன்னாடி நிறைய சேல் ஆயிருச்சு. So அதனால அந்த வீடியோ போட முடியல. So இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஃபிஷஸ் நிறைய ஸ்டாக் எடுத்துறோம். So நார்மல் ஃபிஷஸ் தான் அதிகமா ஸ்டாக் எடுத்துறோம். பீட்டாஸ் பாத்தீங்கன்னா ஸ்டாக் எடுக்கல. ஏன்னு பாத்தீங்கன்னா இம்போர்ட் பீட்டா வந்து எங்கயுமே ஸ்டாக் இல்ல. ஸோ அது தாய்லாந்துலேருந்து எப்போ வருதோ அப்போ தான் எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஸோ ஸ்டாக்கே இல்லாதங்காட்டி நம்ம எடுக்க முடியல. ஸ்டாக் வந்துச்சு, ஆனால் குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஸோ இப்போ எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சில்லி மொசாக்கி அந்த மாதிரி டைப்பில் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே மேல்ஸு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்லி மொசாக்கி நல்ல குவாலிட்டியாக எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே கம்மியான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ என்ன ப்ரைஸ்ன்னு இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அதனோட ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கப்பீஸில் மேல் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அதுக்கு பேராக கப்பீஸில் ஃபீமேல்ஸ் எடுத்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் எடுத்திருக்கோம். ஸோ மொத்தமாக 50 பீஸ் 100 பீஸ் எடுத்திருக்கோம். சில்லி மொசாக்கி பேராக எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஷார்க்கோட கவர் மட்டும் எப்போவுமே நீட்டாகவே வராது. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே டேமேஜ் ஆகி வந்த மாதிரி வந்திருக்கு. சரி, ஓகே, ஃபிஷ் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ ஷார்க்குமே நம்ம எடுத்திருக்கோம் ஸ்டாக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கோய் கார்ப்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ கோய் கார்ப் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம ஷாப்பில் மூவ் ஆயிடுது. ஸோ மறுபடியும் கோய் கார்ப் எடுத்திருக்கோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்திருக்கு நிறையா. ஸோ எல்லாமே நல்ல மார்க்கிங்கோடு வந்திருக்கு. ஸோ இதையுமே நம்ம பார்க்கலாம் டேங்கில் விட்டுட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் மாலிஸ் கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே ஆர்டர் இருக்குது, பாதி சேல் ஆயிரும். ஸோ மாலிஸ் எல்லாமே நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம், நம்ம ஷிப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பாண்டா மாலிஸ் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே பாண்டா மாலிஸுமே நல்ல சைஸில் வந்திருக்கு. ஸோ ஓவராலாக இவ்வளோ ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஸோ இன்னும் நிறைய ஆர்டர் கொடுத்துருந்தோம், அவங்க போடல. ஸோ அது நெக்ஸ்ட் டைம் நம்ம ஆர்டர் கொடுத்து எடுத்துக்கலாம். ஸோ பீட்டாஸ் தான் நெக்ஸ்ட் டைம் எடுக்கணும். ஸோ பீட்டாஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஸ்டாக் எடுத்துன்னு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இம்போர்ட்டோட டேட் பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 to 4 days ஆகும். ஸோ ஸ்டாக் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். ஸோ மீதி என்னென்ன ஃபிஷஸ் நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே ப்ரைஸோட சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணுங்கிறத பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்னென்ன ஃபிஷஸ் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃபிஷஸும் அன்பாக்சிங் பண்ணி வழக்கம் போல் டேங்கில் விட்டாச்சு. ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், வித் ரேட்டோட சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது, அதில் சேல் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மாலிஸு. இதில் பாதி எல்லாமே இன்றைக்கி வந்த ஸ்டாக்ஸு. மொத்தமாக ஒரு 100 மாலிஸ் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் 20 அந்த மாதிரிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ சைஸை பொறுத்து கொஞ்சம் 20, 30 எவ்வளோ பெரிய சைஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு தான். ஸோ நல்ல சைஸில் இருக்கும் மாலிஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் இது எல்லாமே ஜீப்ராஸு. போன டைம் ஸ்டாக் வந்துச்சு, அப்டேட் பண்ண முடியல. ஸோ இதுவுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து 30 வரும். ஸோ நம்ம இப்போ வழக்கம் போல் சொல்கிறதா 4 பேர் எடுத்திங்கன்னா 100 அந்த மாதிரி வரும். ஸோ எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது. லாட்டாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் லெஸ் பண்ணி போடுவேன். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மாஃபு. ஸோ மாஃபும் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் வந்திருக்கு. இதெல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. மாஃப் வேணுன்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்து புக்கிங் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பேர் 40, 60 அந்த மாதிரி தான் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலரு. இந்த கலரில் எல்லா பக்கம் கிடைக்காது. ஒவ்வொன்றும் ரொம்ப யூனிக்காக இருக்கும் கலர் எல்லாமே. ஸோ வேணுங்கிறத பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கப்பீஸு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்லி மொசாக்கி. ஸோ நல்ல சைஸில் நல்ல கலர்லேயும் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இதனோட பேரையும் காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட் ஸ்வாட் டைலு. போன டைம் ஸ்டாக் எடுத்திருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே ஃபீமேலாக வந்துருச்சு. ஸோ வேணுங்கிறவங்க கொஞ்சம் அளவுக்கு வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ எல்லாமே ஃபீமேலு நல்ல சைஸில் இருக்குது. பேர் 30 அந்த மாதிரி வரும் ஸ்வாட் டைலு. அதுக்கப்புறம் இதெல்லாம் சில்லி மொசாக்கி மாஃபு. இது வந்து சில்லி மொசாக்கியோட பேர். ஸோ எல்லாமே ஃபீமேலு, ஓரளவுக்கு நல்ல சைஸில் தான் வந்திருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்க்கிங்கோட தான் வந்திருக்கு. ஃபீமேல் 1-2 மார்க்கிங் இல்லாமல் இருக்கும். ஆனால் இதில் வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்லி மொசாக்கி மார்க்கிங், அதாவது அதுக்கு பேராக அப்படியே கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் 30லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் லாட்டாக எடுத்திங்கன்னா அந்த ரேட்டு வரும். ஸோ பேர் 1 பேர் 2 பேர் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா 40 வரும். நல்ல சைஸு. லாட்டாக ஒரு 5 பேர் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா 5 பேர் 150 ரூபா தான் வரும். பேர் 30 ரூபா வரும். ஸோ அதுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு அதை விட லெஸ் பண்ணி தரோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே கப்பீஸில் சின்ன கப்பீஸ் ஃப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்களா, அது இதெல்லாமே பீஸ் 3 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாமே சக்கர்ஸு, டேங்க் கிளீனர்ஸு. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பிளாக் கோல்டு. இது ஷிப்பிங் இல்லை, ஷாப்புக்கு வரீங்க வாங்கிக்கலாம். ஸோ பிளாக் கோல்டு நம்மள்ட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பேட்ச் கொய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கிங் இருக்கும். நார்மல் கொய்ஸுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டரோட மார்க்கிங் அப்படியே அமைஞ்சிருக்கும். இந்த ரெட் கேப்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெட் வித் பிளாக் அந்த மாதிரி மார்க்கிங்கோட வரும். ஸோ அதனால இது கொஞ்சம் ரேட் கூட வரும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் 50 அந்த மாதிரி கொடுக்குறோம். ஸோ நல்ல சைஸு, நல்ல கலரு, குட் மார்க்கிங்கோட வந்திருக்கும். உங்களுக்கு மார்க்கிங் பார்த்தாவே தெரியும். ஸோ எல்லா கோயிலையும் இந்த மாதிரி மார்க்கிங் வராது. ஸோ மார்க்கிங் உண்டான காஸ்ட்டு தான் கோயை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே. ஸோ இதெல்லாமே வேணா வாங்கிக்கலாம். ஆனால் ஷிப்பிங் கொஞ்சம் ரேர் தான். ஆல்ரெடி நம்மள்ட்ட வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக முடிஞ்சால் ஷிப்பிங் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போதைக்கு இதெல்லாமே ஸ்டாக் இருக்குது. வழக்கம் போல் வீடியோட ட்ரெஸ் எல்லா கலர்ஸுமே ஸ்டாக் இருக்குது. ஒரு 5 கலர்ஸ் இருக்கும் நம்மள்ட்ட. ஒயிட்லேருந்து எல்லாமே இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய சைஸ் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ நல்ல சைஸ் நல்ல கலர்ஸ். இதெல்லாமே பேர் 70. அந்த ஒயிட்லாம் ரொம்ப கம்மியாக வரும். 4 பேர் 100 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ லாட்டாக எடுத்திங்கன்னா அதை விட கம்மியாக வரும். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாண்டா மாலிஸு. ஸோ நல்ல சைஸ் உங்களுக்கு பார்த்தே தெரிஞ்சிருக்கும். இதில் பெரிய பெரிய சைஸ் ப்ரீடிங் சைஸில் இருக்குது. ஸோ இது அதே மாதிரி தான் 4 பேர் 100 ரூபா அந்த மாதிரி வரும். லாட்டாக எடுக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் லாட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஈல் ஃபிஷ் ஸ்டாக் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஈல் ஃபிஷ்ஷு நல்ல சைஸில் இருக்குது. நான் இதுக்கு கப்பீஸ் ஃபீடிங் ட்ரை பண்ணேன். ஆனால் கப்பீஸை சாப்பிடவே இல்லை. உங்களுக்கு பார்த்தே தெரியும் கப்பீஸ் எல்லாம் மேலே தான் இருக்குது. இது அப்படியே சாப்பிடாமே வச்சுருக்கு. அதனால் இதுக்கெல்லாம் பெல்லட் கொடுத்து பழக்கியாச்சு. இப்போ நாங்கள் எல்லாமே பெல்லட் தான் கொடுக்குறோம். நீங்கள் வேணுனாலும் நீங்கள் பெல்லட் கொடுத்து யூஸ் பண்ணலாம். பெல்லட் கொடுத்து பழக்கிறங்காட்டி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வளர்த்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்க் நம்மளுக்கு ஸ்டாக்கில் அவைலபிள் வந்திருக்கு. இது ஷிப்பிங் இல்லை. ஸோ ஷாப்புக்கு வரவங்க யாராவது வேணால் வந்து வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸாட்டிக் ஃபிஷ் 2-3 இருக்குது. அதையும் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரோனா. ஸோ அரோனா வந்து ஒருத்தங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்னும் கன்ஃபார்ம் பேமெண்ட் பண்ணல. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 1000 ரூபா தான். பெரிய சைஸ் உங்களுக்கு தெரியும். 5 இன்ச் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இது வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹெட் பாப்பு ஹம்பா F3 அந்த டைப்பில் வந்த ஒரு ஹெட் பாப் இருக்குது. ஸோ இது வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து 800 வரும். ஸோ நல்ல சைஸ் இருக்குது. நல்லா ஆக்டிவ் ஆகிடுச்சு. எல்லா ஃபுட்டுமே எடுக்குது. ஸோ அரணாவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு தான் போடுறோம். நம்ம என்ன போடுறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவரானுக்கு யூஸ் பண்ணுற ஃபுட்டு போடுறோம். ஸோ அதுவுமே சாப்பிடுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்குது. ஸோ கோல்டு ஷிப்பிங் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஏஞ்சல் இருக்குது. ஸோ ஏஞ்சலுமே ஷிப்பிங் இல்லை. ஸோ சின்ன சின்ன ஃபிஷஸ் எல்லாமே தான் மெயினாக ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் தான் எந்த ப்ராப்ளம் வராது. உங்களுக்கு சேஃபாக வரும். ஸோ பெரிய ஃபிஷஸ் எடுக்கிறப்ப அதுக்குண்டான டெலிவரி சார்ஜ் அதிகமாகவும் ப்ராப்ளம்ஸும் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதில் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா வாங்கிக்கோங்க. அப்படியே ஃபைட்டர் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபைட்டர் இன்றைக்கி ஸ்டாக் வந்திருக்க வேண்டியது. ஸோ ஸ்டாக் எடுக்க முடியல. ஸோ இதெல்லாமே ஸ்டாக் இருக்குது. ஆனால் 2-3 பேர் கேட்டு வச்சுட்டாங்க. இதெல்லாம் புக்கிங் ஆயிரும். இந்த வீடியோ பார்க்கறக்குள்ளே புக்கிங் ஆயிரும். ஸோ இது நீமோ கேண்டி வேணால் போன டைம் ஸ்டாக் வந்துருச்சு. ஸோ அதை நான் அப்டேட் பண்ணவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே சேல் ஆயிடுச்சு. இப்போதைக்கு 2 நீமோ கேண்டி பேர் தான் இருக்குது. ஸோ நல்ல மார்க்கிங் உங்களுக்கு பார்த்தே தெரியும். ஸோ ஒரிஜினலாக நீமோவோட மார்க்கிங் அப்படியே இருக்கும். ஸோ இது ஜஸ்ட் 200 ரூபா தான் பேர். ஸோ 2 பேர் மட்டும்தான் இருக்குது. அப்படியே பின்னாடி இருக்கிறது ஃபீமேல். அதுக்கு மேட்சான ஃபீமேலு 2 பேர் தான் இருக்குது. வேணுங்கிறீங்க பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அடுத்து க்ரௌன் டெயில் ஸ்டாக் இருக்குது. இந்த க்ரௌன் டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் ஈச்சு. ஸோ மொத்தமாக ஒரு 5 பீஸ் க்ரௌன் டெயில் ஸ்டாக் இருக்கும். ஸோ இது வேணாலும் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஸோ OHMல ஃபீமேல்ஸ் நிறைய ஸ்டாக் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபீமேல்ஸ் நல்ல சைஸில் இருக்குது. கலரும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸு. இதெல்லாமே 40-50 அந்த மாதிரி வரும். ஸோ இது வேணாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.